யாருமே வரல இங்கே வரைக்கும். இப்போ வரைக்கும் யாருமே வரல. ஒருத்தர் கூட வரல திமுக. இது வரைக்கும் யாரும் வரல. இங்கே தண்ணி இல்லை, பால் இல்லை, ஒரு மெழுகுத்திரி இல்லை, கட்டை கூட துணி இல்லைம்மா, ஒன்று கூட இல்லைம்மா. நாங்கள் என்னவோ பண்ண முடியும்? சாப்பாடு கீப்பாடு அது இதுன்னு பிஸ்கெட்டு பால் கொடுத்தாங்க, அது கூட கிடையாதுமா. இப்போ ரொம்ப பாதிப்பு அதிகம். இப்போ தான் அப்புறம் என்ன தருவாங்க? ஒரு பிஸ்கெட் கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். மழை தண்ணி வந்து 4 நாள் ஆச்சு. பூரா குண்டு குழியுமா இருக்குது. எந்த அதிகாரம் வந்து கண்டுக்கல. பால் தண்ணி எந்த சப்ளையும் கிடையாது. 4 நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டோம். வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து எல்லாமே பண்ணி எந்த அதிகாரம் என்னன்னு கூட கேட்கல. ஒரு சாப்பாடு கூட கஷ்டப்பட்டோம். இப்போ கூட பூரா குண்டு குழியுமா இருக்குது. யாரும் என்னன்னு கேட்டால் கூட யாருமே கேட்க கிடையாது. பூரா செகதியாக இருக்குது. எல்லாம் போகிறாங்க. பூரா நோய் தான் அதிகமாக எல்லாத்துக்கும் வருது. எம்எம்டி சூளமேடி யாருமே வர கிடையாது. எல்லாம் பூரா தண்ணியாக தான் நிற்கிது. இப்போ வரைக்கும் ஒருத்தர் வந்து யாராவது ஒரு வார்த்தை கேட்டுப்பாங்களா? போய் கேட்டு போகிறாங்க. எல்லாத்தையும் யாருமே வந்து ஒரு கிடையாது. எல்லாம் சாப்பாடும் கொடுக்க கிடையாது, பால் கிடையாது. நைட்டு மறுபடியும் கொசு குழியாக தான் படுத்திருந்தோம், தண்ணிக்குள்ளேயே. யார் ஒருத்தர் கூட வந்து கேட்க கிடையாது. 3 நாளாக நாங்கள் அதுக்குள்ளேயே செத்தோம். இப்போ கூட பாருங்கள், காவா தண்ணி இருக்குது. ஒரு ரோடு பூரா குண்டு குழியமாக இருக்குது. யாருமே கண்டுக்கிற கிடையாது. அவங்கவுங்க வேலையை எல்லோரும் பார்க்குறாங்க. மக்கள் கஷ்டப்படுறத பார்க்க காணும். எல்லாருமே பாதிக்கதான். இப்போ கூட எல்லா பக்கம் தண்ணி தான் போகுது. எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. வீட்டில் இருக்க பொருள் பூரா சேதாரமாயிருச்சு. ரோட்டில் எல்லாமே புறமே சேதாரம். வண்டி வாகனம் எல்லாருமே சேதாரம். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? எல்லோரும் வந்து கேட்பாங்க. பார்த்தா யாருமே வரல. ஒரு பால், ஒரு பச்சை தண்ணி இல்லாமல் நாங்கள் தவிதாப்பட்டோம். அங்கேருந்து தண்ணி தூக்கணும். தண்ணி கூட கிடைக்கல. பச்சை தண்ணி கூட தண்ணி தூக்க வரணும்னா கூட முட்டை அளவுக்கு தண்ணி இருக்குது. எப்படி வந்து தூக்கி போட்டு கடையில் கேட்டால் தண்ணி இல்லை, பால் இல்லை, ஒரு மெழுகுத்திரி இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு எண்ணெய் வேலை போலம் கூட எண்ணெய் இல்லைன்றாங்க. ஒரு அதிகாரி யாராவது வந்து கொடுப்பாங்க. பார்த்தா யாருமே இந்த வருஷம் யாருமே வரல. வருஷம் போன டைம் வந்தப்போ கூட அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்தாங்க. இந்த வருஷம் ஒரு கண்ணில் கூட ஒரு சாப்பாடு, ஒரு பால் 10 ரூபா பால் என்ன ஆகும்? அதை கூட கொடுக்கணுச்சா கொடுக்கல. யாருமே கொடுக்க கிடையாது. இங்கே வந்து முட்டிக்கு மேலே இருந்துச்சு. சூளமேடு அந்த லைன் ஃபுல்லாக நெஞ்ச அளவுக்கு இருந்துச்சு. அந்த பக்கம் யாருமே சுத்தமாக இல்லை. இந்த பக்கம் யாரும் இல்லை. இப்போ கூட குண்டு குழியமாக இருக்குது. ரோடெல்லாம் சகதியாக கிடக்கு. எல்லாத்துக்கும் நோய் வர பரவ ஆக்கியிருக்கு. எல்லாம் காய்ச்சல் வருதுன்றாங்க. இதெல்லாம் அப்புறப்படுத்தினா யாருமே அப்புறப்படுத்தலை. அவங்கவுங்களும் அப்புறப்படுத்திட்டு இருக்காங்க. அங்கே 2 நாள் இருந்தால் எங்களால் தாங்க முடியல. அப்புறம் ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிட்டோம். அவங்க ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போயிட்டோம். இல்லாதவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சொல்லவே நான் ஒரு நாள் கஷ்டப்பட்டேன். நைட்டு முதல்ல தூக்கம் இல்லாமல். சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா. நாங்களே அங்கே எங்கே போயிட்டு கோடம்பாக்கம் போயிட்டு அவங்க வீட்டுக்குள்ள சாப்பாடு இல்லாமல் எங்கெங்கே ஒரு வீட்டுக்கு நாங்கள் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுருக்கோம் தெரியுமா? எவ்வளோ கஷ்டம். கட்டை கூட துணி இல்லைம்மா, ஒன்று கூட இல்லைம்மா. நாங்கள் என்னவோ பண்ண முடியும் சொல்லுங்கள்? என் பிள்ளைங்கள வச்சு இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப முடியல ஒன்றும் எங்களால் தெரியுமா? அவ்வளோ கஷ்டப்பட்டோம். வீணாக போச்சு எல்லாமே. பாடுபட்டு பொருள் ஒன்று கூட இல்லை கையில். பசியோடு தான் இருக்கிறோம். இன்னமும் பசியோடு தான் இருக்கிறோம். அங்கே போயிட்டு ஒரு வீட்டில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டோம். எவ்வளோ கஷ்டம். அடுத்த வீட்டிலே போக மாட்டோம் ஒரு வீட்டுக்கு கூட. அப்படி இல்லை. இப்போ என்ன பண்ண முடியும் சொல்லு? முன்னால சாப்பாடு கீப்பாடு அது இதுன்னு பிஸ்கெட்டு பால் கீழ் கொடுத்தாங்க, அது கூட கிடையாதுமா. இப்போ ரொம்ப பாதிப்பு அதிகம். இப்போ தான் ஓட்டுன்னு கேட்குறாங்க. கையில் காலில் விழுறாங்க. இந்த ரோடு இப்படி இருக்குது, போது வருது. இது எதனா பார்க்குறாங்களா? இது எதனா செய்கிறாங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கே பார்த்தாங்கம்மா? யார் வந்து பார்த்தாங்க? எந்த கட்சிக்காரனும் வரல. ஒன்லி ஏடிஎம்க்கு இங்கே டிவி முருகன் இருக்கார். அவர் தான் எல்லாருக்கும் சாப்பாடு ஆக்கி போட்டார். யாருமே இங்கே போடல. எடப்பாடி கட்சியில் இருக்கிறவர் ஒருத்தர் கூட வரல. திமுகவில் இருக்கிறவங்க ஏங்க பச்சையாக போய் பேசுகிறானுங்க. பச்சையாக போய் பேசுகிறாங்க. எவ்வளோ தண்ணி பாதிக்கிறாங்க இவ்வளோ தொழுவுக்கு? எவ்வளோ பொருள்? ஒவ்வொரு வீட்டில் 40,000 50,000. என் வீட்லேயே 40,000 பொருள் போச்சு. வாங்கி தருவானுங்க அவன். அவ்வளோ தபாருங்க. அந்த வீட்டில் எவ்வளோ தண்ணி? இவ்வளோ தண்ணி காவா புல்லாகி இங்கே தான் வருது. ஒருத்தர்னா வந்து பார்க்கணும்ல. யாருனா சாப்பாடு ஆக்கி போடணுன்னா சொல்லணும்ல. இவ்வளோ தண்ணியில் நஷ்டம் போட்டுக்கிறேன். யாருனா ஒருத்தர் வந்து பார்த்தாங்களா? பார்த்தாங்கன்னா சரி சொல்லலாம். வந்து பார்க்கவே இல்லையே. எப்போ தண்ணி வத்தணுன்னு வந்து பார்வையிடுவாங்களாமா? குளம் மாதிரி கடல் மாதிரி இங்கே மெரிக்கின்னு கிடக்குறோம். வந்து பார்த்தாங்களா? யாரும் பார்க்கல. அப்போ என்ன பண்ண முடியும்? எதுவுமே கிடையாதுங்க. இங்கே சூளமேட்டில் எந்த ஏரியாவில் எதுவுமே கொடுக்கல. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஒருத்தரமே வரலன்றேண்ணே. ஒரு கவுன்சிலர் கூட வரல. ஒரு வட்டச்செயலர் திமுக இருக்கிறவர் அவர் கூட வரல. அப்புறம் என்ன தருவாங்க? ஒரு பிஸ்கெட் கொடுக்க சொல்லுங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 12 அடி தண்ணி இருக்குது. நாங்கள் இப்போ தான் மோட்ரு மூலியமாக பம்ப் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பல கோடி ரூபா நஷ்டமாயிருக்கு. ஒவ்வொரு கம்பெனிக்கும்
பல கோடி ரூபா நஷ்டமாயிருக்கு. நம்ம கம்பெனி மட்டும் இல்லை, எல்லா கம்பெனிக்குமே நஷ்டமாயிருக்கு. இதில் நம்ம கம்பெனியில் பெரிய நஷ்டமாயிருக்கு. இது வந்து லெதர் கம்பெனி, லெதர் கார்மெண்ட் ஜாக்கெட் தச்சு வெளிநாடுக்கு ஏற்றுமதி செய்கிற கம்பெனி. இதில் வந்து ஃபுல்லாகவே பேக்கிங் பண்ணி வெளிநாடுகளுக்கு போக வேண்டிய வச்சுருந்தாங்க. ஆனால் அத்தனை கார்மெண்ட்டுமே ஃபுல்லாகவே தண்ணி முங்கி வீணாக போயிருக்கு. இது வரைக்கும் கவர்மெண்ட்லேருந்து யாரும் வரல, எந்த நடவடிக்கை எடுக்கலை. இது அவங்கவுங்களா மோட்ரு வச்சு பம்ப் பண்ணி தண்ணியை வெளியே எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வேலையை வந்து போய் நிற்கிறாங்க. இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்க வேலையை பார்க்க முடியும். இது எல்லாத்துக்குமே இழப்பீடு தான். முதலாளிகளுக்கு இழப்பீடு, வேலை செய்கிறவங்களுக்கு இழப்பீடு, எல்லாத்துக்குமே இழப்பீடு தான். இதை வந்து யாரும் அரசு அதிகாரிகளோ யாருமே வந்து 3 நாளாக பண்ணலை. இப்போ தான் நேற்று தான் ஏதோ தண்ணி வடிஞ்சதுனால நாங்கள் இப்போ தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் யாரும் வரல, இது வரைக்கும் யாரும் வரல. எந்த அரசு அதிகாரிகளோ யாருமே வரல. பாருங்கள், மரம்லாம் உடஞ்சி எல்லாம் அவங்கவுங்களா கஷ்டப்பட்டு எல்லாம் வெளியே அள்ளி போட்டிருக்கோம். பெரிய இழப்பு தான். இது வரைக்கும் யாருமே வரல. இது எப்படி சொல்லுமா, மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, அன்றைக்கி எல்லாம் லீவ் விட்டாங்க. என்ன முன்னெச்சரிக்கை, யாருமே வெளியே வர முடியல. நம்ம வந்து எப்படி முன்னெச்சரிக்கை வந்து எடுக்க முடியும்? இப்போ நான் ஒரு இடத்துல இருக்கேன், கம்பெனி ஒரு இடத்துல இருக்குது, நாங்கள் வந்து எப்படி எடுக்க முடியும்? நாங்கள் இவ்வளோ தண்ணியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினச்சோம். அதுக்கப்புறம் தானே வந்து இன்க்ரீஸ் ஆகி வந்தது. இல்லாட்டி முன்கூட்டியே தெரிஞ்சதை நம்ம ஏன் இவ்வளோ நஷ்டமாக போகிறோம், இவன் நஷ்டப்படுத்த போகிறோம்? பூராமே நம்ம கிளியர் பண்ணி வச்சுருப்போமே. இது யாருக்குமே தெரியாது. ஒரே 1 ஹவரில் நினைஞ்சு போனது தான்.